வணக்கம். இருமலுக்கான இயற்கை வைத்திய முறைகளை தெரிந்து கொள்ளலாம். கபம் கலந்த இருமல் ஏற்படும் பொழுது கற்பூரவள்ளி இலையின் சாறை சிறிதளவு சர்க்கரை கலந்து சாப்பிட்டால் கபம் கலந்த இருமல் குணமாகிவிடும். வறட்டு இருமல் ஏற்படும் பொழுது திப்பிலியை வறுத்து பொடி செய்து சிறிதளவு தேநீர் குழைத்து சாப்பிட்டால் குணமாகிவிடும். தொடர்ச்சியான இருமல் ஏற்படும் பொழுது ஒரு பாத்திரத்தில் சிற்றத்தை உடைத்து போட்டு 1 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். அது பாதி டம்ளர் ஆகும் வரை கொதித்ததும் அடுப்பை அணைத்து விட்டு அதில் சிறிதளவு இஞ்சி சாறை சேர்த்து பருகி வந்தால் விரைவில் குணமாகிவிடும். இருமல் ஏற்படும் தொடக்க காலங்களிலே பாலை நன்றாக காய்ச்சி அதில் ஒரு சிட்டிகை மிளகு தூளுடன் 1 சிட்டிகை மஞ்சள் தூளும் சேர்த்து கலந்து குடித்தால் தொடக்க நிலையிலேயே இருமல் குணமாகிவிடும். இரைப்பு இருமல் ஏற்படும் பொழுது இஞ்சி சாறு, வெங்காய சாறு, எலுமிச்சை சாறு இவை 3ஐயும் சம அளவு கலந்து 1 தேக்கரண்டி அளவு ஒரு நாளைக்கு 3 வேளை என 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் இரைப்பு இருமல் குணமாகிவிடும். கோழை இருமல் ஏற்படும் பொழுது நாய் துளசியை சாப்பிட்டால் விரைவில் குணமாகிவிடும். உடல் சூட்டினால் ஏற்படும் இருமலுக்கு மிளகு தூளையும் பனை வெல்லத்தையும் சேர்த்து பிசைந்து வைத்துக்கொண்டு 1 சுண்டைக்காய் அளவுக்கு சாப்பிட்டு வர வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டால் 2 நாட்களில் உடல் சூட்டினால் ஏற்படும் இருமல் நீங்கிவிடும். கக்குவான் இருமல் ஏற்படும் பொழுது வெள்ளை பூண்டை உரித்து அதை நெய்யில் வதக்கி சாதத்துடன் பிசைந்து சாப்பிட்டால் விரைவில் குணமாகிவிடும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.